அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சார்பா இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யானை போர் அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். இந்த யானை போர் அப்படின்னு சொன்னது தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னு சொன்ன போன பதில அது தப்பு. இந்தியா மொத்தத்துல யானைகளுக்கு வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மன்னர்களுக்கு ஏன் யானைகள் பரிசாக அளிக்கப்படுகின்றன, இப்படி அளிக்கப்படும் போது என்னென்ன உபகரணங்கள் இல்லாட்டி எத்தனை பேர் அங்க அனுப்பி விடுவாங்க, இந்த யானைகள் அடைந்த துன்பங்கள் என்ன, இப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வரலாறு கொஞ்சம் திருப்பி பார்க்க போறோம், அவ்வளவுதான். இந்த டாபிக் நம்ம எடுத்துக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருமே இதை பத்தி பேசல, யாருக்கும் இதை பத்தி கேட்கணும் அப்படிங்கிறது தோணவும் இல்லை. நம்மலாம் கொடுத்த பொருள் ஏதா இருந்தாலும் இப்போ நம்ம நாட்டில இருந்து போன பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம கோஹினூர் வைரத்தை வர இப்போ வர சொல்லிட்டு இருக்கோம், அது நம்ம நாட்டுக்கு திருப்பி தந்துருங்க அப்படின்னு. இது மாதிரி நிறைய மன்னர்களுக்கு நிறைய அரசர்களுக்கு நம்ம இந்தியாவில இருந்து நிறைய பொருட்கள் போயிருக்கு. அதே மாதிரி உயிருள்ள பல விலங்குகளும் பரிசாக வழங்கப்பட்டுள்ளன. அப்படி வழங்கப்பட்ட அந்த பரிசுகள் எந்த அளவுக்கு துன்பத்தை அடைந்திருக்கின்றன அப்படிங்கறத ஒரு சின்ன டாபிக்கா பார்க்க போறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பாகுபலி அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வரணுங்க. பாகுபலியை பார்த்த உடனே அவ்வளவு பிரம்மாண்டமா இவ்வளவு பெரிய போர் நடக்கும்போது அன்றைய காலங்களில் எப்படி போர் நடந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இங்கிலீஷ் படம் பார்க்கறவங்க எல்லாருக்குமே ஓகே போர்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தெரியும். அதுல யானைப்படையின் முக்கியத்துவம் நம்ம அறிந்ததுதான். யானைப்படை இல்லாம எந்த ஒரு அரசனாலையும் அந்த காலத்துல போர்ல ஜெயிக்க முடியாது அப்படின்னு வேற ஒரு வரலாறும் சொல்லுது. அதே மாதிரி இந்த பிரபாஸ் அப்படிங்கிறவர், அதாவது இந்த பாகுபலி அப்படிங்கிற கேரக்டர் நிறைய போர் யுக்திகளை பயன்படுத்துவார் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதை பார்த்த உடனே நம்ம மெய்சில் இருக்கிறது அப்படிங்கலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். உண்மையிலேயே இதே மாதிரி போர் இல்லாட்டி இதே மாதிரி அரசர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஒண்ணு அப்படிங்கிறது அந்த எரும மாட்டை ஓட விட்ட ஒரு சீன், அடுத்தது அப்படிங்கிறது போடப்பட்ட டெண்டெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த திறந்த வெளியில அவங்க இந்த மதுல உடைக்கிற அந்த போர் உபகரணங்களை வச்சு போரிடுறது, தீயெல்லாம் பத்தச்சு விடுவாங்கல்ல, அந்த ஒரு உபகரணம் தான் இது. நம்முடைய வரலாறுலும் நம்முடைய இந்திய வரலாறுலும் நடந்திருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டக சிவிங்கி நமக்கு எப்படி வந்தது, இந்தியாவுக்குள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்பிரிக்கர்கள் தான் தராங்க. இப்படி இந்த ஒட்டக சிவிங்கி தந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இல்லாட்டி மிகப்பெரிய சாட்சி அப்படிங்கிறது கொனார்க் அப்படிங்கிற ஒரு கோயில் தான். ஒரிசால இருக்கிற ஒரு கோயில் தான். அந்த கொனார்க் அப்படிங்கிற கோயிலுக்கு நீங்க போனா போதும் ஒட்டக சிவிங்கி நமக்கு எப்படி பரிசாக தந்தது அப்படிங்கறத ஃபுல் சித்திர வடிவில் இல்லாட்டி சிலை வடிவில் செஞ்சு வச்சிருக்காங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இல்லாட்டி இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு சிலைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு வரலாறு ஒளிந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு வரலாறையும் இல்லாட்டி ஒவ்வொரு சிலையை நீங்க பார்க்கும்போது யானையை நிறைய பேர் கொண்டு போற மாதிரி இருக்கு. ஒரு 12 பேர் கொண்டு போற மாதிரி தான் மேக்ஸிமம் சிலை இருக்கும். ஏன் இந்த 12 பேர்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. 12 பேர் அப்படின்னு சொல்றது, ஒரு யானையை வேறொரு மன்னருக்கு ஒரு மன்னர் கொடுக்கிறார், பரிசாக கொடுக்கிறார் என்றால் அதன் கூடவே 12 நபர்களையும் சேர்த்து அனுப்பி வைப்பாங்களாம். இந்த 12 நபர்களில் 2 நபர்கள் அப்படிங்கிறவங்க யானைக்கு உணவு கொடுப்பவர்கள், 2 நபர்கள் அப்படிங்கிறவங்க யானையின் பாகன்கள், 2 பேர் யானையை அலங்காரம் செய்பவர்கள், 2 நபர்கள் அப்படிங்கிறவங்க இந்த யானை வீதிக்கு வரப்போகிறது இல்லாட்டி உலாவுக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லி குதிரையில் வந்து சொல்றவங்க, அடுத்தது ஒரு ஆள் அப்படிங்கிறது யானையின் மருத்துவர்களாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க அப்படிங்கிறவங்க யானையை சுத்தம் செய்வதற்காக இருப்பாங்க, இன்னொருவர் அப்படிங்கிறவங்க யானையின் குச்சிகள் இந்த மாதிரி யானையின் உபகரணங்களை கிளீன் பண்றவங்களா இருப்பாங்க, வேறொரு நபர் இந்த யானையை கெட்டி வச்சிருப்பாங்களா அதற்கு காவலாளியாக இருப்பாங்க. இப்படி 12 நபரை சேர்த்து அனுப்பி வச்சா மட்டும்தான் இந்த யானையை பராமரிக்க முடியும் அப்படிங்கிறதா அன்றைய காலத்தின் ஐதீகமாக இல்லாட்டி ஒரு கணக்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யானைகள் மட்டும்தான் இப்படி பரிசாக கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. காண்டாமிருகங்கள், கிளிகள், பூனைகள் இப்படி பலவதும் நம்ம பரிசாக கொடுத்திருக்கோம். 1515 மிகப்பெரிய ஒரு காண்டாமிருகத்தை போர்ச்சுகலுக்கு நம்ம பரிசா கொடுக்கிறோம். இந்த காண்டாமிருகம் அப்படிங்கிறது அதுவரை இந்த போர்ச்சுகல் மக்கள் பார்த்ததே கிடையாது. சோ இந்த லிஸ்பன் அப்படிங்கிற அந்த நகரத்துக்கு போன உடனே இதுக்கு ராஜ மரியாதை கொடுக்கறாங்க. ரொம்ப பெரிய ஆட்கள் இல்லாட்டி எல்லா ஆட்களுமே இதை வந்து பாக்குறாங்க. இதை பார்த்த உடனே அங்க இருந்த மன்னனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை, இதை ஏன் நம்ம போப்புக்கு அனுப்பி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. சோ இந்த மன்னன் வேறொரு கப்பலை தயாராக்கி இதை போப்புக்கு அனுப்பி விடுறாரு. அதாவது இந்த காண்டாமிருகத்தை போப்புக்கு அனுப்பி விடுறாரு. ஆனா போற வழியில இந்த கப்பல் என்ன ஆகுதுன்னா மூழ்கி விடுகிறது. இதனால அந்த காண்டாமிருகம் இதனுடன் சேர்ந்த சேனைகள் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இது ஒரு வரலாற்று துக்கமாக அந்த நாட்டில் இப்போதும் அனுசரிக்கப்படுகிறது. இந்த போப்புக்கு இந்த காண்டாமிருகம் அப்படிங்கிற மிருகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. சோ மறுபடி போர்ச்சுகல்ல இருந்து மிகப்பெரிய ஒரு ஓவியரை வர வச்சு இந்த காண்டாமிருகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி காணிச்சு அதை மறுபடி வரைய வச்சு அதை மட்டுமே பார்த்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி வேறொரு வரலாறு சொல்லுதுங்க. இப்படி பரிசாக அனுப்பப்படும் சில விலங்குகள் போகிற வழியிலேயே இறந்து விடுகின்றன அப்படின்னு வேறொரு உண்மை இருக்கு. இதுக்கு வேறொரு சாட்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி 1551 கேரளால மலபார் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு யானை பிடிக்கப்பட்டு அந்த யானைக்கு பெயர் வைக்கிறாங்க சுலைமான் அப்படின்னு சொல்லி. இந்த யானையை நம்ம ஸ்பெயின் நாட்டுக்கு அனுப்பி விடுறோம். இப்படி போற வழியில ஸ்பெயின் நாட்டுக்கு இந்த யானையும் 12 நபர்களும் அதே மாதிரி குரங்கு, சிங்கம் இப்படி கொஞ்சம் விலங்குகளையும் அனுப்பி விட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி போற நேரத்துல பிரெஞ்சு கடற்கொள்ளையர்கள் இந்த கப்பலை அப்படியே தடுத்து நிறுத்துறாங்க. ரொம்ப பெரிய போர் வருது. அதுல இந்த கடற்கொள்ளையர்கள் இந்த யானையை அடைச்சு வச்சிருக்கிற அந்த இடத்துக்குள்ள வராங்க, அந்த கப்பலுக்குள்ள. அதை பார்த்த உடனே, அந்த யானையை பார்த்த உடனே இவ்வளவு பெரிய மிருகத்தை நம்ம பார்த்ததே கிடையாது, இது கண்டிப்பா நரகத்திலிருந்து கொண்டு வரப்படும் மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பல் அப்படியே விட்டுட்டு அந்த கடல் கொள்ளையர்கள் போறாங்க. இதனால மட்டுமே இது ஸ்பெயின் நாட்டுக்கு செல்கிறது. இந்த ஸ்பெயின் நாட்டுக்கு இது சென்ற உடனே அங்க இருக்கிற அரசனுக்கு இந்த அறிவிப்பு, அதாவது இந்த கடல் கொள்ளையர்கள் வந்தாங்க, இதுதான் நம்மளை காப்பாத்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அங்குள்ள மக்கள் எல்லாருமே இந்த மிருகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசர் ஆசைப்படுகிறார். இதனால எல்லா நாட்டுகளுக்கும் இல்லாட்டி எல்லா கிராமங்களுக்கும் இல்லாட்டி எல்லா நகரங்களுக்கும் அந்த யானையை நீங்க நடத்தி கூப்பிட்டு போங்க, அதன் பிறகு இங்க வந்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. இதனால அந்த யானை ஒரு நாளைக்கு 30 கிலோமீட்டர் வச்சு நடக்குது. 30 கிலோமீட்டர் நடந்து கடைசியா ஒரு வருடம் கழித்து தான் இந்த மன்னரை
பார்க்க போகிறது அந்த யானை அப்படின்னு சொல்லலாம். சோ ஒரு வருடம் கழித்து இந்த யானை இந்த வியன்னா அப்படிங்கிற அந்த இடத்தை வந்து அடைந்த உடனே அந்த யானை ரொம்பவே மெலிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல குளிர், இந்த இடத்துல இருந்த மாதிரி நம்ம இந்தியாவில இருந்த மாதிரி இல்லவே இல்லை. 30 கிலோமீட்டர் டெய்லி நடக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கு ஃபுட் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது சரியா தெரியல. இந்த 12 நபர்கள் இருந்தாலும் அந்த நாட்டு கலாச்சாரம் படி அந்த ஃபுட் அப்படிங்கிறது அது மாறிக்கிட்டே இருக்கு. சோ டோட்டலா அந்த யானைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வந்து 1553ல 2வது வருடத்திலே அது இறந்து போகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த யானை இறந்து விடுகிறது. இந்த யானை வரவும் அந்த யானையை பாதுகாத்த 2 மௌத்தர்களின் சார்பாக இன்றளவும் ஸ்பெயின்ல அவங்களுடைய உருவச்சித்திரம் இருக்கிறது என்பது வேறொரு வரலாறும் வேறொரு உண்மையாகவும் இருக்கிறது. இந்த யானையின் பயணத்தையும் அதன் மரணத்தையும் ஒரு நாவலாசிரியர் நோபல் பரிசு பெற்ற ஜோஸ் சரமாகோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நாவலாக வெளியிட்டிருக்கிறார். அந்த இடத்துல அந்த நாள்ல இது மிகப்பெரிய ஒரு நாவலாக கருதப்பட்டது. இதே மாதிரி 1398ல சாமர்கண்ட் அப்படிங்கிற ஒரு நாட்டில இருந்து வந்த மங்கோலிய அரசனான தைமூர் அப்படிங்கிற ஒரு சிந்து நதி கரையோரமா இருக்கிற டெல்லி எப்படியாவது கைப்பற்றி விடணும் அப்படின்னு சொல்லி 1,00,000 படை வீரர்களுடன் வாரார். 1,00,000 படை வீரர்களை கொண்டு வந்த அந்த தைமூர் அப்படிங்கிற ஒரு டெல்லி மேல இந்த மாதிரி போர் தொடுக்கிறதுக்கு பயந்துட்டு இருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டெல்லி அரசனிடம் அதாவது டெல்லி சுல்தானிடம் அவ்வளவு யானை படைகள் இருந்துச்சு. சோ இந்த யானை படைகளை நம்ம எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டுகிறார் இந்த தைமூர் அப்படிங்கிறவர். அவருடைய திட்டப்படி டெல்லி சுல்தான் முகமது ஷாவின் படையை இவங்களுடைய படை தைமூரின் படை மிக தீவிரமாக தாக்க வேண்டும். யானை படை வரும்போது ரொம்ப பெரிய எருமைகளை ஓடவிட வேண்டும். அந்த எருமைகளின் முதுகில் வைக்கோல் அப்படிங்கிறது கெட்டி வைக்கப்பட்டுள்ளது. சோ கரெக்டா அந்த இடத்துக்கு போன உடனே அந்த வைக்கோல் எல்லாருமே தீப்பத்தச்சு விட்டுறணும். இப்படி தீப்பத்தச்சு விடும்போது யானை அப்படிங்கிறது பிளிரிட்டு ஓடும். இதனால நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு திட்டம் தீட்டப்பட்டு அந்த போரில் இதே திட்டத்தை அவங்க செயல்முறைப்படுத்தி தைமூர் அப்படிங்கிற ஒரு ஜெயிக்கிறார். டெல்லியின் சுல்தானான முகமது ஷா அப்படிங்கிற ஒரு தோற்கடிக்கப்படுகிறார். இதை எப்படியாவது கொண்டாடணும், கண்டிப்பா இந்த யானை படையை நம்ம நாட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சாமர்கண்டுக்கு ஒரு 120 யானையை கொண்டு போறார். 120 யானை அங்க கொண்டு போன பிறகு அந்த நாட்டுல அது கருப்பா இருக்க எல்லாருமே பயப்படுறாங்க. சோ இந்த யானைக்கு மேல பச்சை வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லி நிறைய கலரா பெயிண்ட் அடிச்சு விடுறாருங்க. பெயிண்ட் அடிச்சு விட்டுட்டு ஒவ்வொரு இடத்துக்கா கொண்டு போறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு கொண்டு போதும் இந்த யானை பிளிர்கிறது. இந்த பிளிரல் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவே இரிட்டேட்டிங்கா இருக்கிறதுனால அவர் சொல்றாரு ரொம்ப வேணாலும் அடிச்சுக்கோங்க, ஆனா எனக்கு இந்த சவுண்டே கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி இவங்க அடிக்க அடிக்க ஒரு 16 யானை போன உடனே செத்துருச்சு. ரொம்ப யானைகள் உடம்பு சரியில்லாம ரொம்பவே மெலிந்து போகின்றன. இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு இந்த யானை கண்ணிலே தெரியக்கூடாது, நீங்க எங்கேயாவது கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி விவசாய பணிகளுக்காகவும் கட்டிட பணிகளுக்காகவும் சாப்பாடின்றி உணவின்றி இந்த யானைகள் வேலை வாங்கப்படுகின்றன. இப்படி அந்த 120 யானையும் கொல்லப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தாங்க. இப்போதைக்கு பூமியில வாழ்ற மிகப்பெரிய ஒரு விலங்கு அப்படிங்கிறது கடல் மார்க்கமா இல்லாம சாதாரணமா நம்ம தரைமட்டமா பார்க்க போனா யானை தான். இந்த யானையை இப்போதும் தந்தத்திற்காகவும் பலவித காரணத்திற்காகவும் எல்லாருமே கொண்டு குவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி கேட்கறதுக்கு யாருக்குமே சரியான ஒரு நேரம் கிடைக்கல, இல்லாட்டி இதுக்கான சட்டங்கள் அதிகமா பயன்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லலாம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் இப்போதும் யானைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பாகன்கள் இருக்கிறார்கள். இந்த பாகன்கள் எப்படி இந்த யானை அடக்குகிறார்கள் அப்படிங்கிற வேறொரு விஷயம் நமக்கு தெரியணும். என்ன அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்ல, ஒரு சிம்பிள் சைக்காலஜி தான். யானை அப்படிங்கிறதுக்கு சின்னதா அடிப்பட்டாலும் அந்த இடத்தை அது தும்பிக்கை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் அது உடம்புல சின்ன அடினாலும் அது மிகப்பெரிய ஒரு அடியாக பாவித்து அதை எப்படியாவது ஆத்திருக்கு இல்லாட்டி உடனே அதை கியூர் பண்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும். இதனால இந்த பாகன் கையில இருக்கிற இந்த அங்குசம் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அந்த ஷார்ப்பை வச்சு அந்த யானையின் ஸ்கின்ல குத்துன உடனே அதுக்கு ரொம்ப பயம் வரும். நம்ம உடம்புல இதே மாதிரி காயங்கள் வந்துச்சுன்னா நம்ம சீக்கிரம் செத்து போயிருவோம். சோ என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் வரும். அடுத்ததா இந்த யானைகிட்ட பேசுற பாகனை பார்த்திருக்கீங்களா? ரொம்ப சவுண்டா பேசுவாங்க. இப்படி சவுண்டா பேசும்போது அதன் பலவீனம் என்ன அப்படின்னா இப்படி சவுண்டா பேசணும்னே இவன் ரொம்ப பெரிய ஆளு, நம்ம ரொம்ப சின்ன ஆளு அப்படின்னு சொல்லி அதுவா நினைச்சுக்கிடும். இதுதான் யானையை இவங்க ஈஸியா கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லா பாகன்களாலும் இதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. யானையின் பாகன்களாக போவதற்கு கேரளாவில் ரொம்ப பெரிய சட்டங்கள் இருக்கு. அதுக்கு அவங்க எக்ஸாம் எழுதணும், 2 நாள் ட்ரைனிங் செஷன் அட்டென்ட் பண்ணணும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் பாகன் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் கிடைக்கும். இவ்வளவு பெரிய விலங்கை நாம் பாதுகாத்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நம்ம பாதுகாத்து தான் ஆக வேண்டும். நம்ம தலைமுறைக்கு இதுதான் யானை அப்படிங்கறத காண்பிப்பதற்காக அட்லீஸ்ட் ஜூவிலையாவது ஒரு யானையை நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கணும். இந்த காலத்துல நம்ம யானையை பராமரிக்கிறோமா இல்லாட்டி வேற விலங்குகளை பராமரிக்கிறோமா அப்படிலாம் கேட்டா கண்டிப்பா கிடையாது. மனிதர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரே ஒரு மென்டாலிட்டியில எல்லா மனிதர்களுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்ப வாழ்ந்த மனிதர்களுக்கும் அன்றைய மன்னர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்ல. பரிசா கிடைக்கப்பட்ட நவரத்தினங்களும் பல்வேறு விதமான பொருட்களும் இப்போதும் பத்திரமாக பாதுகாக்கப்படும் போது இந்த மாதிரி யானைகள் இந்த மாதிரி விலங்குகளுக்கு என்ன நடந்தது அப்படிங்கறத வரலாறுல எங்கேயுமே சொல்லாம இருக்கிறது தான் நம்ம வரலாற்றின் வேறொரு இருட்டடிப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றிய உங்களது கருத்துக்களும் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.